வணக்கம் திருப்பூர் ஹர்ஷா காஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஹர்ஷா காஸோட ஓன் சேனல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓன் சேனல். எந்த வீடியோ வரனாலும் இதில் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ. அதிக பேர் கேட்டிருந்தீங்க. எஸ்யூவி வண்டி வந்து போன வாரத்தில் ஒயிட்டில் வந்துச்சு, கிட்டத்தட்ட 2 வண்டி வந்துச்சு, 2மே டக்கு போயிடுச்சு. இன்றைக்கி 3வது வண்டி எடுத்திருக்கோம். இந்த ஸ்கார்பியோ யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. வாங்க, அது மார்க்கெட்டில் 3.5 லட்ச ரூபா வைக்கிற வண்டி நம்ம 2.25 லட்சம், 2,75,000 ரூபா. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஓவரால் டீட்டெயில் பார்த்தலாம். வாங்க வண்டி காமிச்சலாம். வண்டியோட நம்பர் TN 32, விழுப்புரம் ரிஜிஸ்ட்ரேஷன், கடலூர் விழுப்புரம் 7617, ஃபஸ்ட்டு 7 லாஸ்ட்டு 7. வண்டியோட ஃப்ரண்டேஜ் அவ்வளோ ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. அந்த ஸ்கார்பியோன்னு போட்டிருக்காங்க, அலாய் வீலெல்லாம் போட்டு டயரெல்லாம் ஆஃப் கண்டிஷன். அந்த ஸ்கார்பியோன்னு போட்டிருக்காங்க பாருங்கள், அது தனி கற்றுது அது ஸ்கார்பியோனாலவே. வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாம். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. என்றைக்குமே சொல்லலை ஏசி வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி சில்னஸாக இருக்கும். சின்ன டங்க் ஸ்லிப் ஆயிடுச்சு, அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. பாடி லைன் நீட்டாக இருக்குங்க. சென்டர் டோர், சென்டர் சீட்டு லெதர் சீட் கவரோடு இருக்குது. இந்த டயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 கண்டிஷன்லேயே இருக்குது. பட்டன் பாருங்கள், 4மே அலாய் வீல். பேக் வைப்பர் வந்துடும். பேக் சைடு இன்னும் வாட்டர் வாஷ் எதுவுமே பண்ணலை. லைவாக வண்டி வந்தோடனே அப்படியே எடுத்து வீடியோ போடுறாங்க. சீட்டு பார்த்துங்க, ஆப்போசிட் ஃபுல்லாக டஸ்ட்டு தான். க்ளீன் பண்ணால் போதுமானது. ஒரு வாட்டர் வாஷ் சர்வீஸ் பண்ணணும், நீட்டாக இருக்கும். பேக் ஸ்பீக்கர் இருக்குது. நம்ம பார்த்துட்டு இந்த மஹேந்திரா ஸ்கார்பியோ வந்து ஒரு டீசல் இன்ஜின் தான். 4 டயருமே அலாய் வீலு, ஆஃப் கண்டிஷன் டயரில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்துட்டோம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா CRD இன்ஜின், டீசல் இன்ஜின். இந்த வண்டியோட ப்ரைஸ் மார்க்கெட்டில் வேறு மாதிரி போயிட்டுருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷா காஸை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து லாபங்கிறதெல்லாம் விட்டாச்சு. முழுக்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. அதனால் எவ்வளோ தூரம் ப்ரைஸ் கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த ப்ரைஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். மறுபடியும் இதிலிருந்து நீங்கள் யாரும் பார்கின் பண்ணாதீங்க. சனிக்கிழமைக்கு மேலே வர வேண்டிய எல்லாமே ஃபிக்ஸு ப்ரைஸ். ஹர்ஷா காஸ் ப்ரைஸ் ஃபிக்ஸு ப்ரைஸ் தான். இனிமேல் வர ஒவ்வொரு வீடியோலையும் ஃபிக்ஸு ப்ரைஸ் சொல்லிட்டோம். இந்த வண்டியோட ப்ரைஸும் ஃபிக்ஸு ப்ரைஸ் தான். 2007-8 ரெஜிஸ்ட்ரேஷன், மே மாதம். இன்னும் ஒரு 16 நாள் 20 நாள் FC கேண்டில் இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் வந்து கேண்டில் இருக்குது. இந்த வண்டி நம்பர் போட்டிங்கன்னா ஆப் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் மார்க்கெட்டில் 3.5 லட்ச ரூபா போனால் நம்ம ஹர்ஷா காஸை பொறுத்து எனக்கு குறைச்ச கொடுக்க சொல்லி 2,75,000 ரூபா. திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் 1,4 லட்ச ரூபா லோன் போடலாம். உங்கள் கையில் 1.5 லட்ச ரூபா இருந்தால் இந்த கார் நீங்கள் ஸ்கார்பியோ ஒரு பெரிய வண்டி, 8 பேர் ஒரு வண்டி நீங்கள் எடுத்துடலாங்க.